ட்ரிபிள் பேசுறதுக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராப் தான் பார்க்க போகிறோம். எனக்கு இன்னும் ஒரே ஒரு லேண்ட்மைன் கிடச்சதுன்னா அந்த ட்ராப் நான் செட் பண்ண காமிச்சிருவோம் உங்களுக்கு. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கைஸ், நம்ம இப்போ இங்கே வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு லேண்ட்மைன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லேண்ட்மைன் எடுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஸ்கோப் வச்ச கன் இருந்துச்சுன்னா கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இதுக்கு நேராக வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா இங்கே ஒரு லேண்ட்மைன் வச்சுருங்க. நான் கொஞ்சம் தப்பாக வச்சுருக்கேன். லேண்ட்மைன் வச்சுருங்க. ஐயோ, நான் அந்த சைடு போனோம். நான் இந்த சைடு வந்துட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்கள், கரெக்டாக லேண்ட்மைன் தெரியாத மாதிரி இங்கே இப்படி போட்டுருங்க. க்ளோவால் ஒரே ஒரு க்ளோவால் இப்படி போட்டுருங்க. போட்டிங்கன்னா எனிமி வந்து க்ளோவால் நினச்சி தான் வருவான். ஆனால் வந்து இங்கே வந்து இது இருக்கும், லேண்ட்மைன் இருக்கும், பிளாஸ்டர். இங்கே ஒரு எனிமி இருக்கான். நான் போயிடுறேன் இப்போதைக்கு. ஸோ கைஸ், நம்ம இங்கே வந்தாச்சு. இங்கே எனிமி வரவே இல்லை. நான் கடைசி வரையும் நானே அங்கே க்ளோவால் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. வந்தோடனே பிளாஸ்ட் ஆனோடனே ஃபஸ்ட்டு 2 லேண்ட்மைன் வச்சுன்னா டெத்தாக இருப்போம். நான் வெஸ்ட்டு போட்டிருந்ததுனால கொஞ்சம் தப்பிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.